தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பாட்டு விட்ட உழுவ மீன் விட்டதையா பஞ்சாயத்து தலைவரான புறா மீன் தானுங்கோ. பஞ்சாயத்து தலைவரான புறா மீன் தானுங்கோ. அவர் சொன்னபடி 20 கோடி நிச்சயதார்த்த தானுங்கோ. கல்யாணம் நடந்து வருது பாருங்கோ. வாழ மீனுங்க விலங்கு மீனுங்க கல்யாணம். அந்த சின்ன துணி கூட்டம் எல்லாம் ஊர்வலம். கடலில் நடக்குதையா திருமணம். கொடி